ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தினம் ஒரு வித்தியாசம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ரெட் வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் தான். அதுக்கு நம்ம ப்ரெட்டு 4 ஸ்லைஸ் எடுத்துக்கோங்க. அதை நல்லா பீஸாக கட் பண்ணி நம்ம ஒரு ஜாரில் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ஈஸியான டிஷ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூடவே ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகா, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போது பேஸ்ட்டாக அரைச்சிட்ட பிறகு இதை பவுலில் எடுத்து மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட் கூட 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு சால்ட், லெமன், 1/4 டீஸ்பூன் பெப்பர் பவுடர், 1 டீஸ்பூன் ரைஸ் ஃப்ளவர், பிரெட் க்ரம்ஸ் 1 ஸ்பூன், சாட் மசாலா 1/4 டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது கையில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான சைஸில் சின்ன சின்ன பாலாக ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதை தனியாக நம்ம பிரெட் க்ரம்ஸ் கூட கோட்லாம் பண்ணி வைக்க தேவையில்ல. நம்ம இந்த மாதிரி பாலாக ரெடி பண்ணிவிட்டு ஒரு பேனில் ஆயில் சேர்த்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஆயிலில் எந்த மாவுமே தனித்தனியாக பிரிஞ்சு வராது. பாருங்கள், எதுவுமே பிரிஞ்சு வராமல் சூப்பராக வந்திருக்கு. இந்த ஸ்நாக்ஸை எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்க பொருள் வச்சு நம்ம இந்த மாதிரி ஈஸியாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்நாக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. சின்ன பசங்களுக்கு இந்த மாதிரி டூத் ஸ்டிக்கில் நம்ம கொடுத்து சீஸ் பால்ஸு, பொட்டேட்டோ பால்ஸ் மாதிரி கூட நம்ம கொடுக்கலாம். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு டிப்பு நம்ம வீட்டில் ஏதாவது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சட்னி அந்த மாதிரி இருந்தாவே போதும். டிப்புக்கு எந்த சட்னியாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.